ஆரம்பிக்கலாங்களா? ஹாய், இதை அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க பார்த்தாக்கா பிரீத்தி கம்பெனிலேருந்து வரவே இல்லை. சரி, ஷோரூமில் சொல்லி கொடுத்த மாதிரி நம்மளே இதை வச்சு ட்ரை பண்ணலாம், ஏதாவது ஒரு ஆட்டா வச்சு பிசைஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்களே அன்பாக்ஸ் பண்ணுறோம். அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இவன் தொல்லை தான் தாங்கலை. இவனை எங்கன்னா யாருன்னா வந்து தூக்கி போகிறீங்கன்னா தூக்கிட்டு போங்க ஃபஸ்ட்டு. அவங்க அம்மா பேசாமல் இருக்கான், இவன் தான் இடையில வந்துட்டுருக்கான். இப்போ எல்லாத்தையும் நாங்கள் வெளியில் எடுத்து வச்சு அடுக்கியாச்சு. இப்போ கவர்லேருந்து வெளியில் எடுக்கணும். கவர்லேருந்து வெளியே எடுத்தால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கலரு, பிளாக் கலர். இதில் மாஸ்டர் செஃப் ஜார் தான் செம்மையாக இருக்கும்னு எல்லோரும் சொன்னாங்க. அதில் ஷாப்பிங்லாம் நல்லா பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சொல்கிறேன் கூட, காட்டுறேன்னு கூட. இந்த மிக்சியில் இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னு எனக்கே தெரியாது. இது ஜூஸரு, இதில் சக்கை தனியாக வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி வருதுன்னு. தேங்காய்லாம் அரைச்சா சக்கை தனியாக பால் தனியாக வரும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு ட்ரை பண்ணி தான் பார்க்கணும். இவ்வளோ தான் இருக்குது. இதில் வந்து 16 ஐட்டம்ஸ் இருக்குது சொல்லியிருக்காங்க. பட் நான் கவுண்ட் பண்ணல. அப்புறமேட்டு கவுண்ட் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லி கொடுத்த அப்புறம் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தேங்க்யூ.